Hello friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம முருங்கைக்கீரை அகத்திக்கீரை சூப் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை MeeKer'S Home சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க என்ன இன்கிரிடியன்ட்ஸ் தேவைன்னு பார்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை அகத்திக்கீரை எடுத்து கழுவி வச்சிருக்கிறேன். கொஞ்சோண்டு கொத்தமல்லி எடுத்து வச்சிருக்கிறேன். பாதி கேரட் இப்படி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். சின்ன வெங்காயம் கொஞ்சோண்டு ஒரு 4-5 கட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஒரு 5-6 பூண்டு நசுக்கி வச்சிருக்கிறேன். மிளகுத்தூள் 1 ஸ்பூனு, ஜீரகம் 1 ஸ்பூனு, ஒரு தக்காளி சின்னதாக பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அப்புறம் உப்பு தேவையான அளவு. இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், அடுப்பில் தண்ணி வச்சாச்சு, சூடாயிட்ருக்குது. இதில் எல்லாத்தையும் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரை அகத்திக்கீரை கழுவி ஒரு கைப்பிடி அளவு அதை போட்டுடலாம். அப்புறம் கொத்தமல்லி, கேரட் நறுக்கி வச்சுருக்கிறது, பூண்டு நசுக்கி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் போட்டுடலாம். சின்ன வெங்காயம், அப்புறம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்க தக்காளி எல்லாத்தையும் இப்போயே போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் உப்பு, ஜீரகம் ஒரு டீஸ்பூன், சின்ன டீஸ்பூன் அளவு, மிளகுத்தூள் தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் அரை டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் வந்து கால்சியமு அயனு எல்லாம் நிறைஞ்சிருக்குது. அப்புறம் இந்த கோல்டு கூலாக இருக்குது கிளைமேட்டு. ஸோ இந்த சூப் குடித்தா உடம்புக்கும் நல்லது, உடம்பு வலிக்கெல்லாம் நல்லது. அப்புறம் டைமுக்கு சாப்பிடாம வயிற்று புண்ணுக்கு இந்த அகத்திக்கீரை அவ்வளோ நல்லது. வயிற்று அல்சரு, வாய்ப்பு நல்லா இருந்துச்சுன்னா, வாய் துர்நாற்றம் இருந்துச்சுன்னா இந்த அகத்திக்கீரை ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த முருங்கைக்கீரை கூட போட்டிங்கன்னா ரொம்ப சத்து. இதை நல்லா கொதிக்க வச்சு அந்த சாரை மட்டும் எடுத்து குடிச்சிட்டு, அந்த கீரை இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டிருப்பேன், அதை தூர போடண்டாம். அதை அப்படியே கிண்ணத்தில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். வேணால் பருப்பு கூட போட்டு கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஆனால் வேஸ்ட் பண்ணாதீங்க, அதில் ஃபைபர் இருக்குது, கால்சியம் அயன் எல்லா சத்தும் இருக்குது. நல்லா கொதிக்கட்டும். நல்லா இன்னும் கொஞ்சம் கொதிச்சோன்னா கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும், காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா கொதித்து வருது. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இன்னும் அந்த கலர் மாற வரை நல்லா கொதிக்கணும். பாருங்கள், நல்லா கொதித்து வெந்து வருது. இப்போ இந்த சாறு மாத்திரம் எடுத்துக்கலாம். சாறு மாத்திரம் எடுத்து இந்த கீரையை வேஸ்ட் பண்ணாதீங்க. பொரியல் மாதிரி இல்லை ஸ்நாக்குக்கு அப்படியே தேங்காய் துருவி போட்டு பசங்களுக்கு ஒரு கப்பில் போட்டு கொடுத்துடலாம். இல்லை கடலை, பச்சை பயிறு அது மாதிரி தானியங்களோட போட்டு தேங்காய் துருவி போட்டு கொடுத்துட்டிங்கன்னா நல்லா சாப்பிட்டுடுவாங்க. இல்லைன்னா பருப்பு கூட கடைஞ்சி சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ சத்து இருக்குது இதில். ஜாயிண்ட் பெயின், குடல் புண்ணு, வாய்ப்புண்ணு, துர்நாற்றம் எல்லாத்துக்கும் நல்லது. இதை அப்படியே லைட்டாக கடைஞ்சி கூட அப்படியே சாப்பிட்டுக்கலாம். வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ சர்வ் பண்ணலாம். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி கார்னிஷ் பண்ணிடலாம். அவ்வளோ டேஸ்டியான சுவையான முருங்கைக்கீரை அகத்திக்கீரை சூப் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ ஹெல்த்தியான சூப்பு. இந்த கிளைமேட்டில் சாப்பிடுங்க, உடம்பை நல்லா பார்த்துக்குங்க. வாய்ப்புண்ணு, வாய் அல்சரு, ஜாயிண்ட் பெயின் எல்லாத்துக்கும் நல்லது. கால்சியம் நிறைஞ்சது. வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் அழுத்துங்க. ரொம்ப தேங்க்யூ.